Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா இயற்கையான முறையில் பற்களை பாதுகாக்க சில மருத்துவ குறிப்புகள் பற்றி பார்ப்போம். ஒவ்வொருவருக்கும் பற்கள் ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் இல்லாவிட்டால் அதனாலேயே நிறைய உடல்நல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதற்கு தினமும் இரண்டு வேளை பற்களை துளைக்கினால் மட்டும் போதாது. உணவை சாப்பிட்டவுடன் வாயை கொப்பளிக்க வேண்டும். பல்லில் ஏற்பட்ட குழி தொற்றுக்குள்ளாகும்போது பல்வலி ஏற்படுகிறது. பல்லின் வேர் முனையை தொற்று அடைந்து சீல் கட்டும்போது வலி தாங்க முடியாத அளவு ஏற்படுகிறது. வலியுள்ள பல்லின் மீது திரிக்கடுக பொடியை வைத்து சிறிது நேரம் அழித்து பிடித்திருந்தால் வாயினின்று உமிழ் நீர் கூடுதலாக வெளியேறும். வலி தணியும். இரண்டு முறை வீதம் ஓரிரு நாட்கள் செய்தால் நன்கு பயனளிக்கும். பல் கோச்சத்தை பேக்கிங் சோடா கொண்டு சரி செய்ய முடியும். அதற்கு ஒரு டம்ளர் நீரில் ஒரு சிட்டிகை பேக்கிங் சோடாவை சேர்த்து கலந்து அதனை கொண்டு இரண்டு வாரத்திற்கு ஒரு முறை வாயை கொப்பளிக்க பல் கோச்சத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும். தினமும் காலையில் பற்களை துளக்க முன் தேங்காய் எண்ணெயை வாயில் ஊற்றி 5 நிமிடம் கொப்பளித்து துப்ப வேண்டும். இந்த முறையால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு துண்டு சுக்கை 1/2 லிட்டர் நீரில் போட்டு பாதியாக காய்ச்சி பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை சாப்பிட்டு வர பல்வலி தீரும். பற்களில் தொற்று ஏற்படாதவாறு உணவு துணுக்குகளை அகற்றி பற்களை சுத்தம் செய்ய வேண்டும். பல் துளக்க உப்பையை நன்கு பொடித்தும் பயன்படுத்தலாம். ஆலமரத்து பட்டையை பொடி செய்து பல் துளக்கி வந்தால் பல்வலி, பல் கூச்சம் உள்ளிட்ட பல் பாதிப்புகளுக்கு தீர்வு கிடைக்கும். இஞ்சி சாற்றில் தேன் கலந்து குடித்தால் பல்வலி குணமாகும். உப்புடன் கொய்யா இலையை சேர்த்து அரைத்து உலர்த்தி பொடி செய்து பின்னர் பல் துளக்கலாம். இதன் மூலம் பல்வலி மற்றும் இரு வீக்கம் குணமாகும். அந்த காலத்தில் பற்களை துளக்குவதற்கு வேப்பங்குச்சியை பயன்படுத்தி வந்தனர். வேப்பங்குச்சியை கொண்டு தினமும் பற்களை துளக்கலாம். அல்லது வேப்பிலையை நீரில் போட்டு நன்கு கொதிக்க விட்டு அந்த நீரால் தினமும் 3 வேளை வாயை கொப்பளித்து வாருங்கள். கிராம்பு, கொட்டைப்பாக்கு ஆகியவற்றை சம அளவில் எடுத்து பொடி செய்து பல் துளக்கினால் பல்வலி மறையும். கொய்யா இலையை மென்று தின்று வெந்நீரில் வாய் கொப்பளித்தால் பல் கோச்சம் விலகும். Viewers, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.